தீராத நாட்பட்ட சளி தொந்தரவு, நுரையீரல் பலப்படுவதற்கு என்ன செய்யலாம்? நம்ம தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய கீரை வகைகள்ல ஒன்றுதான் தூதுவளை. இந்த தூதுவளை ஒரு 2 கைப்பிடி அளவு தூதுவளை எடுத்துட்டு சின்ன சின்னதா அதை கட் பண்ணிடணும். இதை சூப் மாதிரி நம்ம குடிக்கணும். இதுல முக்கியமாக மிளகு, மிளகு நல்லா பொடி செய்து நெய் சேர்த்து மிளகு, சீரகம், தூதுவளை, கொஞ்சம் பூண்டு பற்களை சின்ன சின்னதா கட் பண்ணி போட்டு இந்த சூப் வாரம் ஒரு 2-3 முறையோ இல்ல தினந்தோறும் ஒரு 10 நாட்களுக்கு குடிச்சிட்டு வந்தாலே தீராத சளி தொந்தரவு நமக்கு குணமாகும், நுரையீரல் பலமாகும். சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய விழுதி இலை கற்பம் இதுவுமே காலை இரவு 2 வேளை நம்ம வெந்நீர்ல கலந்து குடிக்கும் போது நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சிறந்த பலன் தரும்.